விவசாயம் செய்யறேன்னு சொல்லிடுறீங்க. வாழைத்தோட்டம் தென்னந்தோட்டம் எல்லாமே இருக்கிறது. ஆகவே அங்கே இருக்கிற அந்த போராடுகிற மக்களை இவர்கள் தான் பாவிக்கிறார்கள், வேற ஒருத்தரும் இல்லை. இவங்களை பாவிச்சு ஒரு 30 பேர் இருந்து சண்டை பிடிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? எங்க போய் அவர்கள் வாழ்றது? அவ்வளவுதான். அந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப நீங்க காசு கொடுக்க போறீங்களா? அப்ப சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், தான் போட்ட வழக்குல நீதிமன்றத்துக்கு ஒரு மாதத்துல நீங்கள் விடக்கூடிய காணிகள் அளவை சொல்றேன்னு சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். ஆக உங்களுக்கு தேவை சுமந்திரனும் இங்கே சில கேன்சர் வந்து சாகாம இருக்கிற சிலதுகளும் உங்களுக்கு இந்த தமிழ் மக்களுடைய வலியை வச்சு அரசியல் செய்ய வேணும். அவ்வளவுதான் உங்களுக்கு தேவையா? சபாநாயகர் அவர்களே, எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. எங்களுடைய பிரதி அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் வருகின்ற போது வலி வடக்கு காணிகள் கிழக்கு பகுதிகள் அந்த ஆமிக்காரருடைய அந்த வைத்தியசாலை மயிலிட்டி எல்லாம் விடுவிக்கப்படும் என்று மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்றைக்கு தரப்பட்டிருக்க பதிலில் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எந்த பொதுமக்களும் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. எனக்கு விளங்கையில் எனக்கு உங்களில் இருக்கிற நம்பிக்கை போயிட்டு அவ்வளவுதான். தமிழ் மக்களும் உங்களில் இருக்கிற நம்பிக்கையை நீங்களே எடுத்துக்கொள்றீங்கள். நீங்களே சொல்றீங்கள் வைத்தியசாலையை விட மாட்டோம் என்று சொல்றீங்கள், வலிகிழக்கு காணிகள் விட மாட்டோம் என்று சொல்றீங்கள். அதே நேரத்தில் மயிலிட்டி அந்த ஆமி கேம்பை விட மாட்டேன்றீங்கள். ஆகவே இங்கே சில பேர் இருக்கணும் ஐயா, சாகும் பிறகும் கேன்சர் வந்த பிறகும் செத்தா பிறகும் அரசியல் செய்யறதுக்கு அந்த இடங்களை வச்சு கொண்டு நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களில் நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் இருக்கிற பிள்ளையான விடயங்களை வச்சு கொண்டு இவங்க சாகும் வரைக்கும் ஏற்கனவே கேகேஎஸ் வந்து எப்படி வித்து துளைச்சாங்களோ பரம்பரையா, அதே மாதிரி இப்போ இவங்க இந்த விடயத்தை வச்சு கொண்டு சாகும் வரைக்கும் அரசியல் செய்வாங்க. அதான் நடக்கும். இந்த அரசியல்வாதிகள் வந்து உங்களுடைய இந்த சின்ன தவறுகளால் இதையே தமிழ் மக்களுக்கு இடையில கொண்டு போய் சிங்கள மக்கள் வடக்குல காணியை பிடிக்கிறார்கள் என்ற ஒரு பெரிய பொய்யை உண்டு அதுக்குள்ள அனுப்பி கேன்சர் வந்து செத்தா பிறகு அரசியல் செய்வாங்களாவே. சிந்தியுங்கோ. பல தடவை உங்கள்ட்ட கேட்டிருக்கோம் நாங்கள், தயவு செய்து சிந்தியுங்கோ. காணி பிடிக்கிற விடயங்கள் தொடர்பாக கதைக்கிற போது யோசித்து கேட்க சொல்லி சரியான கவலையா இருக்கு. நேரடியாக கேள்விக்கு வருகிறேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்க சொல்லிக்க வைத்தியசாலையை விட மாட்டோம், அங்கே விவசாயம் செய்யறேன்னு சொல்லிடுறீங்க. வாழைத்தோட்டம் தென்னந்தோட்டம் எல்லாமே இருக்கிறது. ஆகவே அங்கே இருக்கிற அந்த போராடுகிற மக்களை இவர்கள் தான் பாவிக்கிறார்கள், வேற ஒருத்தரும் இல்லை. இவங்களை பாவிச்சு ஒரு 30 பேர் இருந்து சண்டை பிடிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? எங்க போய் அவர்கள் வாழ்றது? அவ்வளவுதான். அந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப நீங்க காசு கொடுக்க போறீங்களா? அப்ப சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், தான் போட்ட வழக்குல நீதிமன்றத்துக்கு ஒரு மாதத்துல நீங்கள் விடக்கூடிய காணிகள் அளவை சொல்றேன்னு சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். ஆக உங்களுக்கு தேவை சுமந்திரனும் இங்கே சில கேன்சர் வந்து சாகாம இருக்கிற சிலதுகளும் உங்களுக்கு இந்த தமிழ் மக்களுடைய வலியை வச்சு அரசியல் செய்ய வேணும். அவ்வளவுதான் உங்களுக்கு தேவையா? இப்படியே இந்த பிரச்சனையை தமிழ் மக்கள் சிங்கள மக்களுக்கு இடையில கொண்டு போக போறீங்களா காலங்காலமா? தயவுசெய்து சொல்லுங்க. ගරු නියෝජ්‍යමාත්තුමා අගරු කතානායකතුමනි, ඔබතුමාගේ මං හිතන්නේ දේශපාලන කටයුතු සම්බන්ධ වෙන්න ඇති එහෙම කියන්න ඇත්තේ. නමුත් අපේ දේශපාලනේ එහෙම නැහැ. අපි හරි වගකීමෙන් මේ කටයුතු කරන්නේ. මේ දෙන පිළිතුරුත් ඒ සම්බන්ධවයි දෙන්නේ. ඔබතුමාගේ දැන ගැනීමට මං කෙටියෙන් කියන්න 2009 අපි ඒ සංග්‍රාමයේ අවසන් වුණාට පස්සේ මේ දක්වා 2009 ඉඳලා උතුරු සහ නැගෙනහිර ගත්තොත් අක්කර 64,663ක් අපි දැනට නිදහස් කරලා තියෙනවා. එතකොට ඒ වගේම තමයි නාවිකවම ඉන්න මම මේ කතාව මගේ ඒක තමයි මේ කියන්නේ. ඉන්න කොහොමද පිළිතුර තාම ඉවර කරන්නේ. නාවික හමුදාව ගත්තොත් අක්කර 2706ක්. ඒ වගේම ගෝවන් හමුදාව ගත්තම 3391ක්. මුළු ගාන 68000ක්. ඒ කියන්නේ 2024 අවසාන මාසයේ සිට මේ දක්වා ගත්තම අපි නිදහස් කරලා තියෙනවා. ඒ කියන්නේ 2024 ඉඳලා 2026 ජනවාරි වෙනකන් අක්කර 692ක්. ඒ කියන්නේ අපි බලයට පත් වුණාට පස්සේ ඒ වගේම මේ අවුරුද්දේ මුල සිට මේ දක්වා අක්කර 377ක් යුද නාවික සහ ගුවන් හමුදාවේ මොකුත් නිදහස් කරලා නැහැ. ඉදිරියටත් තව 243ක් අක්කර නිදහස් කරන්නත් අපි කටයුතු සලස්වගෙන යනවා. එතකොට ඒ වගේම තමයි පලාහලි නැගෙනහිර ප්‍රදේශයේ හමුදා ජනපදයේ පිහිටි කලාපය තුල ඉඩම් අතරින් මම ඉස්සෙල්ලා කිව්ව අක්කර 234ක් වගා කටයුතු සඳහා 2024 අවසාන මාර්තු මාසයේ ඉඳලා භාවිතා කරන්න අපි ඉඩ දීලා තියෙනවා. මම ගියා යාපනයේ, ඔබතුමා හිටියේ නැහැ. මම ගිහිල්ලා ජනතාව හම්බුණා. ඒ හැමෝත් එක්කමත් කතා කරා. රාජ්‍ය නිලධාරීන් හම්බුණා, දේශපාලන අධිකාරිය හම්බුණා. මම භූමියට ගිහිල්ලා කෝවිල්වල කුරුල්කල් මේ තුමන්ලට මම කතා කරා. හරි, ගරු ජනාධිපතිතුමාගේ උපදෙස් පරිදි ඔබතුමා හිටියේ නැති එක මට කරන්න දෙයක් නැහැ. නමුත් දිසාපතිත් එක්ක දේශපාලන අධිකාරියත් එක්ක පහුගිය සුමානට කලින් සුමානේ මේ පාර්ලිමේන්තුවේදී ගරු රාමලිංගම් මැතිතුමා ඒ වගේම
අනිත් ගුවන් සිවිල් ගුවන් සේවා ඇමතිතුමත් එක්ක දිසාපතිතුමා ඔබතුමාගේ වලිකාම උතුර සහ මේ ප්‍රාදේශීය ලේකම් එක විශේෂ සාකච්ඡාවකුත් තියලා මේ ඉඩම් කොහොමද අපි ඉක්මනින් නිදහස් කරන්න කියලාත් අපි කටයුතු කරලා තියෙනවා. ඉතින් ඒ අනුව ඉතින් හරිම කනකාටි උතුරේ විතරක් ගත්තොත් 23850කින් අක්කර උතුරේ පමණක් ඔබතුමාට දැනගන්න කියන්නේ රිලීස් කරලා තිනවා 21280ක්. එතකොට මම කියේ මල් මාල දාගන්න නෙවෙයි ඔබට ලැබිච්ච මල් මාල කොයි විදිහද කියලා ඔබතුමාම දන්නවනේ. බිමේ ඉන්න මිනිස්සු මට හොඳටම කතා කරා. ඒ වගේ තමයි මමත් ගිහලා කතා කරන ඔබතුමාට දෙන්න තියෙන පිළිතුරු ඉතාමත් සාධාරණ දුන්න. එච්චරයි ගරු කතානායකතුමනි මට කියන්න තියෙන්නේ. ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී යෝජනා ගරු ජී පොන්නම්බලම් මහතා. Honorable Speaker, I present the Calvary Church of Sri Lanka Incorporation Amendment Bill. To second அதை நான் வழிமொழிகிறேன். ප්‍රධාන වැඩ කටයුතු අද දින න්‍යාය පත්‍රයේ විෂයාංක 1 සිට